2.0 என்னோட பேர்ட்ஸ் லைனில் அது ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருந்துச்சு. சங்கர் சார் வந்துட்டு ரொம்ப தன்மையானவர், ரொம்ப மரியாதை கொடுப்பாரு. பேர்ட்ஸ்ன்றனால எக்ஸாக்டா நடிக்காது. ஸோ பொறுமையாக வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அவரும் சரி, அக்ஷய்குமார் சாரும் சரி, எங்கள்கிட்ட ஃபுல் ஃப்ரீடம் அவங்க கொடுத்துட்டாங்க. நான் சுந்தர், மதுரையில் ஜெயந்துபுரமில் அங்கே பேர்ட்ஸ் வளர்த்துட்டு இருக்கேன். இது ஒரு பேஷனாக ஆரம்பித்தது. இப்போ அதுவே வந்துட்டு ப்ரொஃபஷ்னலாகவும் போயிட்டுருக்கு. ஸோ நான் ஒரு 10 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கேன். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்துட்டு சும்மா சின்ன பேர்ட்ஸில் ஸ்டார்ட் ஆனது. இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி பெரிய பேர்ட்ஸ் லெவலில் வந்தாச்சு. இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா மக்கவுஸ் இருக்குது, ப்ளூ அண்ட் கோல்டு மக்கவுஸ் இருக்குது, க்ரீன் விங் மக்கவுஸ் இருக்குது. அதை தவிர காக்கட்டோஸ் இருக்குது, முழுக்கன் காக்கட்டோ இருக்குது, அம்பர்லா காக்கட்டோ இருக்குது. அதை தவிர ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்ஸ் இருக்குது. இது எல்லாமே வளர்த்துட்ருக்கேன். இது எல்லாமே ப்ரீடும் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக ஓவரால் இந்த பேஷன் பயங்கரமாக டெவலப் ஆகிட்டுருக்கு. பிக் ஷாட்ஸ்லேருந்து ரொம்ப சின்ன லெவலில் பண்ணுறவங்கலேருந்து எல்லாருமே இந்த பேர்ட்ஸில் வந்துட்டு இன்வால்வாக இருக்காங்க. ஸோ மெயின் கான்செப்ட் என்னென்னா அவங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்ணுறதுக்காக பெரிய பெரிய ஆளுங்க இதை வளர்க்குறாங்க. நிறைய இடத்துல இதை ஒரு பிஸ்னஸாகவும் பண்ணுறாங்க. ஸோ கமர்ஷியல் வேல்யூக்காகவும் இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எது பண்ணாலும் வந்துட்டு நமக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும். ஸோ இதை வந்துட்டு ஹாபியில் ஆரம்பித்தது தான், நான் எல்லாரையும் பார்த்து ஆரம்பித்தது. ஸோ இன்றைக்கி வந்துட்டு இது ஒரு ப்ரொஃபஷனலாகவும் எனக்கு போயிட்டுருக்கு. இந்த பேர்ட்ஸ் வளர்க்கணுன்ற ஆசை உங்களுக்கு எப்போ வந்து உருவாச்சு? எதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இந்த பேர்ட்ஸ்லாம் நீங்கள் வளர்க்க ஆரம்பிச்சிங்க? பேசிக்காக ஒரு 10 இயர்ஸ் 12 இயர்ஸ் இருக்கும். நான் 2009 பேர்ட்ஸ் வளர்த்துட்ருக்கேன். ஸோ அப்போ யதார்த்தமாக சின்ன பேர்ட்ஸில் ஆரம்பித்தது தான். அப்பா கூட சந்தைக்கு போகும்போது பார்த்துட்டு அழகாக இருக்கேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சோம். ஸோ அப்படியே ஒட்டிக்கிச்சு ஹாபி. ஸோ அதுலேருந்து டெவலப் ஆச்சு. வாங்கின பேர்ட்ஸ் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரீட் ஆச்சு. அப்போ நிறைய சப்போர்ட்டர்ஸ் இருந்தாங்க. ஸோ கைட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இப்போ கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ அப்போலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணது தான் இது. அடுத்து காலேஜ் போகும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக பேர்ட்ஸ் டெவலப் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதில் ஒரு இன்கம் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதே வந்துட்டு ப்ரொஃபஷனலாக பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் லார்ஜ் ஸ்கேலில் இப்போ அப்படியே பண்ண ஆரம்பிச்சிச்சு. உங்கள் வீட்டில் சப்போர்ட் இதுக்கு எப்படி இருக்குது? வீட்டில் எடுத்துக்கிட்டால் அப்பாவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அம்மாவை எதுவும் சொல்ல மாட்டாங்க, நம்ம எது பண்ணாலும் ஓகே அப்படின்னு சொல்லிடுவாங்க. சின்ன வயசுலேருந்தே அது பயங்கர பேக்கப்பாக இருந்துச்சு எனக்கு. எது கேட்டாலும் அப்பா வாங்கி கொடுத்துருவாரு. அமௌண்ட் எதுவும் பார்க்க மாட்டார். நம்ம எது கேட்டாலும் ஆரம் பிடிச்சாலும் உடனே வாங்கி கொடுத்துருவாரு. ஸோ அதுக்காக தான் ஆரம்பித்தது. அதே மாதிரி காலேஜ் படிக்கிறதுக்கு வெளியூர் போகணுன்னு சொன்னப்போ விட்டுட்டு பிரிஞ்சு இருக்க முடியாதுன்ற ஒரு ரீசனுக்காக பேர்ட்ஸை வாங்கி கொடுத்து ஸோ இங்கே இரு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதுலேயே அது அப்படியே டெவலப் ஆகிக்கிச்சு. ஸோ அது எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் தான், நம்ம கேட்குறத வாங்கி கொடுத்தது. இப்போ அதுவே எனக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக அமைஞ்சிக்கிச்சு. பெரிய பெரிய கான்டாக்ட்ஸ்லேருந்து எல்லாமே எனக்கு இது மூலமாக ஒரு பிளாட்ஃபார்ம், நல்ல பிளாட்ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. இப்போ ரீசெண்டாக தான் எனக்கு மேரேஜ் ஆச்சு. ஒய்ஃபும் இதுக்கு ரொம்ப சப்போர்ட்டு, அவங்களும் இதுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு. என்கிட்ட இருக்கிறதுல வந்து ப்ளூ அண்ட் கோல்டு மெக்காவும் இருக்குது. ஸோ இது வந்துட்டு அதோட பேபி, பட் இதோட பேர் என்கிட்ட இருக்குது, அதோட பேரண்ட்ஸ் என்கிட்ட தான் இருக்குது. ஸோ அதுங்கெல்லாம் வந்து பேசிக்கலாக வந்துட்டு பிரேசில், சவுத் அமெரிக்கன் வெரைட்டிஸ் பேர்ட்ஸு. ஸோ நம்மளோட கிளைமேட்டுக்கு ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கிறோம். ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. கிளைமேட் பற்றி ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுங்களுடைய பேசிக் டயட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் அண்ட் ஸ்ப்ரவுட்ஸ் நாங்கள் கொடுக்குறோம். என்னென்ன வெரைட்டிஸ் கொடுக்க முடியுமோ எல்லாமே நம்ம கொடுக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வெரைட்டிஸ் கொடுக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ பேர்ட்ஸ் ஹெல்த்தியாக இருக்கும். பர்டிகுலராக வந்துட்டு இந்த மக்கவ் வெரைட்டிக்கு நட்ஸு முக்கியமாக கொடுக்கணும். எடுத்துக்கிட்டோம்னா பாதாம், வால்நட்டு, அந்த மாதிரி ஏகப்பட்ட நட்ஸ் இருக்குது. ஸோ வெரைட்டிஸ் ஆஃப் நட்ஸு, எல்லா நட்ஸும் நம்ம கொடுத்தோம்னா ப்ரீடிங்க்கு வந்துட்டு அது நம்மள சப்போர்ட்டிவாக இருக்கும். ப்ரீடிங்கிறது ஒரு தனி ஆர்ட்டு. அதுக்கு வந்துட்டு மெயினாக தேவை பொறுமை தான். எந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக அதில் இருக்கோமோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணலாம். அது தவிர என்கிட்ட இருக்கிறது காக்கட்டோஸ். காக்கட்டோஸ் வந்துட்டு இந்தோனேஷியன் அண்ட் ஆஸ்திரேலியன் ரீஜியனை சேர்ந்தது. மோரார்லஸ் வந்துட்டு ஆஸ்திரேலியாவுக்கும் நமக்கும் ஒரே கிளைமேட் தான். ஸோ அதை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லை. ஸோ அந்த பேர்ட்ஸுமே இங்கே இந்தியா ஃபுல்லாக நல்ல ப்ரீட் ஆகுது. ரொம்ப அழகான வெரைட்டிஸு, பயங்கர பிளேஃபுல்லான வெரைட்டிஸு, அதுவும் என்கிட்ட நல்லபடியாக ப்ரீட் ஆகிட்டு இருக்கு. அதுங்களுக்கும் வந்து சேம் டயட்டு, பட் வந்துட்டு லெஸ் ஃபேட்டு. ஸோ ஆஸ் யூஷுவல் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் கம்பல்சரி எல்லா பேர்ட்ஸுக்குமே. அதுங்களுக்கு நட்ஸ் கொடுக்க தேவையில்லை, நார்மலான டயட்லேயே போய்க்கலாம். அதுங்களும் நல்லா ப்ரீட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை தவிர அடுத்து இருக்கிறது ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்ஸ். ரொம்ப காமனான ஒரு ஸ்பீஷியஸ். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதுங்களோட சேல்ஸ் பயங்கர அதிகமாக இருக்குது. சிக்ஸோட சேல்ஸ் பயங்கர டிமாண்டில் போயிட்டு இருக்கு. என்ன ரீசன்னா மோஸ்ட் டாக்கட்டிவ் பேரட், பயங்கரமாக பேசும். ஸோ பார்க்குறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிக்குது. நம்ம என்ன இன்ட்ராக்ட் பண்ணாலும் நல்லா பேசுது. ஸோ அதனால் அதுக்கு பயங்கர டிமாண்ட் போயிட்டுருக்கு. சேம் டயட்டு, அது யூஷுவல் ஆஃப்ரிக்கன் கிளைமேட்டு, நமக்கு ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஸோ எவ்வளோ வெயில் இருந்தாலும் எவ்வளோ மழை இருந்தாலும் அதுங்க தாங்கிக்குதுங்க, நல்லா ஹார்டியாக இருக்குது. அதை தவிர பேசிக் வெரைட்டிஸ் பார்த்தோன்னா லாரிஸ் இருக்குது, சன் கன்யூர்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க இந்த மாதிரி வெரைட்டிஸில் கன்யூர்ஸ் வெரைட்டியில் போய்க்கலாம். நம்ம கிளைமேட்டுக்கு நல்லாவே அடாப்ட் ஆகிட்டு இருக்கு.
ஒரு பேர்ட் வந்து நீங்கள் புதுசாக வாங்கிட்டு வரும்போது அது எவ்வளோ நாளில் உங்கள்கிட்ட அடாப்ட் ஆகும்? ஒரு பேர்டு நம்மகிட்ட வந்துருச்சு அப்படின்னா வந்துட்டு நம்மளோட கிளைமேட்டு நம்மளோட ஃபுட்டு வாட்டருக்கு அடாப்ட் ஆகிறதுக்கு ஜஸ்ட் ஒரு 20 days to 1 month ஆகும். ஸோ அதுங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத நம்ம ப்ராப்பராக கொடுத்துட்டோம்னாலே பேர்ட்ஸ் ஹெல்த்தியாக இருக்கும். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கிறோம். நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு எல்லா எக்ஸாட்டிக் பேர்ட்ஸும் அடாப்ட் ஆகிக்குது, நிறைய இடத்துல ப்ரீடும் ஆகுது சக்ஸஸ்ஃபுல்லாக. ஸோ ஈஸியாக இருக்குது எல்லாமே. இந்த பேரட்ஸோட ப்ரீடிங் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். பேர்ட்ஸ் ப்ரீடிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம புறாவில் இருக்கிற மாதிரியோ இல்லை வந்துட்டு மிச்ச கோழி மாதிரியோ வந்துட்டு எக்ஸாக்டாக இப்போ ஆகும்னு சொல்ல முடியாது. ஸோ மெயினாக வந்துட்டு பொறுமையாக இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக இருக்கோமோ அதுக்கப்புறம் தான் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அதுங்களுக்குன்னு வந்துட்டு இடம் செட் ஆகணும், கிளைமேட் செட் ஆகணும், நம்ம கொடுக்குற ஃபீடிங் செட் ஆகணும். ஸோ எல்லாமே செட் ஆனதுக்கப்புறம் தான் பேர்டு வந்துட்டு அதோட இனப்பெருக்கத்துக்கே ரெடி ஆகும். ஸோ வேற வழியே இல்லை, நம்ம நல்லபடியாக டயட் கொடுத்து வெயிட் பண்ணுறது மட்டும்தான் ஒரே வழி. ஆக்சுவலாக ப்ரீடிங்கில் வந்துட்டு நானும் ஃப்ரெண்டு பார்ட்னர் சுரேந்தர்னு சொல்லிட்டு இருக்காங்க சென்னையில். ஸோ 2 பேர் சேர்ந்து தான் ப்ரீடிங் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதிகமான பேர்ட்ஸ் அப்படின்றனால பார்ட்னர்ஷிப்பில் வச்சு பண்ணோம்னா கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பேரட்லாம் அதுவே அடக்காத்து குஞ்சு பறிக்குமா, இல்லாட்டினா வேற ஏதாச்சும் ஆல்டர்னேட் பண்ணி நீங்கள் குஞ்சு எடுக்கிற மாதிரி இருக்குமா? இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பேரண்ட் பேர்ட்ஸ் வந்துட்டு மேக்ஸிமம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சம்டைம்ஸ் வந்துட்டு போர் பேரண்ட்ஸாக இருக்கும். ஸோ அந்த டயத்துலலாம் நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா எக் அப்படியே எடுத்து இன்குபேட்டரில் வச்சிடுறது. ஸோ இன்குபேட்டர்ன்றது பேரட்டுக்குன்னு பர்டிகுலராக இருக்கிற ஒரு இம்போர்ட்டட் இன்குபேட்டர். ஸோ அதுக்குள்ள வச்ச ப்ராப்பரான டெம்பரேச்சர், ப்ராப்பரான ஹியூமிடிட்டி மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா சிக்ஸ் வந்துட்டு கரெக்டான டேட்டில் ஹேட்ச் ஆயிரும். ஸோ சிக்கு ஹேட்ச் ஆனதுலேருந்தே நாங்கள் வந்துட்டு ஃபீடிங் நாங்களே கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ அது பெர் டேக்கு வந்துட்டு ஆரம்பத்தில் 10 times to 12 times கொடுக்குற மாதிரி இருக்கும். நைட்டு ஃபுல்லாக கொடுக்குற மாதிரி இருக்கும் ஃபர்ஸ்ட் ஒரு 1 week. அப்புறம் சிக்கோட க்ரோத்துக்கு ஏற்ற மாதிரி அது அப்படியே மாறிட்டே வரும், கம்மி பண்ணிட்டே வருவோம். அதுங்களுக்கு தேவையான ஹியூமிடிட்டி அண்ட் டெம்பரேச்சர் கொடுத்துட்டே வரணும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம அதுங்களை பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த ஹெல்த்தியாக வளரும். ஸோ இதுதான் ப்ரீடிங்கோடைய விஷயம். மேக்ஸிமம் பேரண்ட்ஸ்ட்டு விடுறது பெஸ்ட்டு. ரேர் கேஸில் வந்துட்டு எடுத்து நாங்கள் இன்குபேட்டரை யூஸ் பண்ணி சிக்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக ஹேட்ச் பண்ணிட்டு இருக்கோம். Day 1 ஓல்டு சிக்கை வளர்க்குறது ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ மேக்ஸிமம் நம்ம வந்துட்டு பேரண்ட்டை விட்டு வளர்க்குறது ரொம்ப பெஸ்ட்டு. அப்படி எடுத்து வளர்த்தாலுமே அதுங்களுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், எங்கேயும் போக முடியாது, ஃபுல்லாக அது கூட உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக சிக்ஸ் எல்லாம் ஹேட்ச் பண்ணி எடுத்துகிட்டு தான் இருக்கோம். அட்வைசபிள் தான், ப்ராப்பராக பண்ணோம்னா எல்லாமே அட்வைசபிள் தான். டே ஓல்டு சிக்குக்கு எல்லாமே வந்துட்டு இம்போர்ட்டட் ஃபார்முலாஸ் கிடைக்குது. ஸோ அதுல இருந்து நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம். நார்மலாக கமர்ஷியல் ஃபார்முலாஸ் நிறைய கிடைக்குது. சென்னையில் வந்துட்டு நிறைய இடத்துல அது கிடைக்குது. ஸோ கொளத்தூர் ஷாப்ஸ், ஏகப்பட்ட ஷாப்ஸில் அது கிடைக்குது. ஈஸியாகவே நீங்கள் அதை வாங்கிக்கலாம். அமேசானில் கூட நீங்கள் இப்போ வந்துட்டு ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா அப்படின்னு போட்டிங்கன்னா எல்லாமே கிடைக்குது. ஸோ அங்கேருந்து கூட வாங்கிக்கலாம். இன்குபேட்டரில் வைக்கிற அந்த எக்ஸ் எல்லாம் எத்தனை எக் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு சீக்ஸாக மாறுது? இன்குபேட்டரில் வச்சோம்னா 90% சக்ஸஸ் ரேட் வருது. பேரண்ட்ஸ்ட்டு என்ன வருதோ அதே இன்குபேட்டர்லேயும் வருது. ஸோ அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த பேர்ட்ஸ் ப்ரீடிங் டயத்தில் எக்ஸ் நல்லா ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக ஏதாச்சும் எக்ஸ்க்ளூசிவாக ஏதாச்சும் ஃபீடிங் எதுவும் கொடுக்கணுமா? ஆக்சுவலாக வந்துட்டு ப்ரீடிங் சீசன் அப்படின்னு வந்துருச்சுன்னா வந்துட்டு நார்மலாக கொடுக்குற ஃபீடை விட கொஞ்சம் ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக நாங்கள் கொடுப்போம். பாயில்டு எக்கு கொடுப்போம், அதுங்களுக்கு தேவையான மல்டிவிட்டமின்ஸ் கொடுப்போம். ஸோ அதெல்லாம் கொடுத்தாலே வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக எக்கை வந்துட்டு வேஸ்ட் ஆகாமல் பேர்ட்ஸ் கொடுத்துரும் நம்மகிட்ட. ஸோ சிக்ஸும் வந்துட்டு ஹெல்த்தியாக வளர்த்துக்கிறோம். ஒரு சில பேர் வந்துட்டு ரொம்ப ப்ரீடிங்லாம் ரொம்ப டஃப்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்க்ளூசிவாக அதுங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி போதுமான விஷயம் அதுங்களுக்கு கொடுக்குறீங்களோ அதுங்க ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். எத்தனை எக் இந்த பேர்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணும்? அது டிஃப்ரெண்ட் இதை பொறுத்து தான். ஒவ்வொரு பேர்டும் வந்துட்டு மினிமம் 1 egg, அதுல இருந்து 4 to 5 eggs வரைக்கும் கொடுக்குது ஒவ்வொரு பேர்டும். ஸோ டிபெண்ட்ஸ், அது அந்தந்த பேர்ஸை பொறுத்து அது வெரைட்டி மாறும். ஒரு வருஷத்துக்கு இந்த பேரட்லாம் எத்தனை தடவை எக் ப்ரொடியூஸ் பண்ணும்? அதாவது இந்த சைக்கிள் இயர்லி எத்தனை தடவை இருக்கும்? ஸோ இப்போ நம்ம ஊரில் எடுத்துக்கிட்டோன்னா வந்துட்டு ப்ரீடிங் சீசன் பர்டிகுலராக எதுவும் கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு பக்காவாக வச்சிருக்கோமோ அதை பொறுத்து ப்ரீட் ஆகும். எந்தெந்த பேர்ட்ஸ் வந்துட்டு ஒவ்வொரு பேர்ட்ஸ் ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஆகிற பேர்ட்ஸ், ப்ரீட் ஆகிற பேர்ட்ஸும் இருக்கு, இயர்லி 3 times ஆகிற பேர்ட்ஸும் இருக்கு. ஸோ இது எல்லாமே டிபெண்ட்ஸ், அந்தந்த பர்டிகுலர் வெரைட்டிஸை பொறுத்து தான் ப்ரீடிங் கான்செப்ட் எல்லாமே இருக்கு. ஸோ இதில் மேல் ஃபீமேல்லாம் எப்படி பார்க்குறீங்க? எல்லாரும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கு, எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? இப்போ ஒரு பேர்டு வாங்குனீங்க அப்படின்னா அது வந்துட்டு ப்ரீட் ஆகணும்னா ஃபர்ஸ்ட் மேல் அண்ட் ஃபீமேலாக இருக்கணும். அதுதான் மெயின். மிச்சம் இதில் பார்க்குற மாதிரி பார்த்தோன்னே மேல் அண்ட் ஃபீமேல் மேக்ஸிமம் இதில் தெரியாது. ஸோ வந்துட்டு நாங்கள் என்ன செய்வோம்னா ஃபெதர் சாம்பிள் கலெக்ட் பண்ணி பெங்களூருக்கோ ஹைதராபாடுக்கோ ஒரு பர்டிகுலராக இதுக்குன்னு லேப் இருக்குது, அங்கே அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னா 2 days உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்துருவாங்க, மேலா ஃபீமேலாண்டு. அதுக்கு ஒரு நாமினல் அமௌண்ட் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அது பண்ணிட்டோம்னா பெஸ்ட், நமக்கு ப்ராப்பரான மேல் அண்ட் ஃபீமேல் நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ மேல் ஃபீமேல் தெரிஞ்சாதான் அடுத்த ஸ்டெப்பு ப்ரீடிங்குள்ளே போக முடியும். ஸோ எப்போ நீங்கள் பேர்டு வாங்கினாலும் அது ப்ராப்பரான மேல் அண்ட் ஃபீமேலாக இருக்கான்றதை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்கினதுக்கப்புறம் நம்ம ஃபெதர் சாம்பிள் எடுத்து பர்டிகுலர் லேப்ஸ் இருக்குது, அங்கே அனுப்பிச்சோன்னா உங்களுக்கு ப்ராப்பரான மேல் ஃபீமேலான்றதை சொல்லிடுவாங்க. ஸோ இந்த பேரட்டோட சீக்ஸ் எல்லாம் எப்படி வாங்கலாம், எந்த ஏஜ் அது கரெக்டாக இருக்கும், அதை பற்றின ஒரு டிப்ஸ் சொல்லுங்கள். யூஸ்வலாக ஒரு பெட் பேர்டு வாங்கணும் அப்படின்னா பெஸ்ட் ஸ்டேஜ் வந்துட்டு அதுவாக செல்ஃப் ஈட்டிங் சாப்பிட்ற ஸ்டேஜில் வாங்கினீங்கன்னா பெஸ்ட்டு.
ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க நிறைய சின்ன சிக்கு ரேட்டு கம்மியாக கிடைக்குதுன்னு சொல்லி வாங்கிட்டு கொஞ்ச நாள் வளர்க்க தெரியாமல் நிறைய டெத் ஆயிடுது அதுங்க. ஸோ பெஸ்ட் ஆல்வேஸ் வந்துட்டு நல்லா வளர்க்க தெரிஞ்ச ஆள்கிட்ட இருந்து நல்லா வளர்த்தக்கப்புறம் ஒரு ஆள்கிட்ட இருந்து வாங்குங்க. ஸோ அதுதான் பெஸ்ட். மேக்ஸிமம் வந்துட்டு ட்ரஸ்டட் சோர்ஸில் வாங்குங்க. தெரியாத இடத்துல வந்துட்டு அமௌண்ட் கம்மியாக கிடைக்குதுன்னு சொல்லி நீங்கள் அமௌண்ட் போட்டுட்டு அப்புறம் ஏமாந்துட்டு வந்துட்டு நிறைய கேசஸ் இந்த மாதிரி வருது. ஸோ ரெப்யூட்டட் ட்ரேடர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. மேக்ஸிமம் நேராக போய் பார்த்து பேர்ட்ஸ் வாங்குங்க. இந்த ஃபீல்டு வந்துட்டு ரொம்ப ஒரு நல்ல ஃபீல்டு. பட் இதில் இப்போ ரீசெண்டாக இந்த மாதிரி நிறைய ஸ்கேம்ஸ் நடக்குது. பணத்தை வாங்கிடுறாங்க, இப்போ பேர்டு அனுப்ப மாட்டாங்க, அந்த மாதிரி நிறைய நாங்களே பார்க்குறோம். ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட போய் பார்த்து வாங்குங்க, ரிலேபிளான சோர்ஸில் வாங்குங்க. ஸோ அதுதான் பெஸ்ட்டு. பார்க்காம எந்த ஒரு பொருளுக்கும் வந்துட்டு பணத்தை கட்டாதீங்க. மேக்ஸிமம் சிக்ஸ் வாங்குறதா இருந்தால் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் சிக்ஸில் வாங்குங்க. இல்லை அப்படின்னா நல்லா பொறுமையாக அவங்கள்ட்ட வளர்க்க சொல்லி அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா எவ்வளவோ பே பண்ணி வாங்குறதுல தப்பே கிடையாது. வளர்ந்த குருவி வாங்குறது தான் என்னோட அட்வைஸ். புதுசாக வளர்க்குறவங்க எப்பயுமே பெட் பேர்டு போகணும் அப்படின்னா வளர்ந்த பேர்டே வாங்குங்க. இப்போ ரீசெண்டாக லாக்டவுனில் பெட்டோட ரேட்ஸ் எல்லாமே பயங்கரமாக ஏறிடுச்சு. பர்டிகுலராக டாக்ஸ் எல்லாம் எங்கேயோ போயிடுச்சு ரேட்டு. அதே மாதிரி தான் பேர்ட்ஸுமே ரேட் ஏறிட்டே போகுது. ரீசன் என்னன்னா வீட்டில் எல்லாரும் டைம் அதிகமாக கிடைக்குது, குழந்தைங்க வந்துட்டு நிறைய கேட்குறாங்க அப்படின்றதான் ப்ராப்பரான ஒரு ரீசனு. ஸோ நீங்கள் வாங்குற பணம் பார்க்காம வாங்குறீங்க. பட் வந்துட்டு ப்ராப்பரான வாங்குனீங்கன்னா அதுக்கு அந்த பேர்டுக்கும் ஒரு நல்ல லைஃப் கிடைக்கும், உங்களுக்கும் அதை வச்சு ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லான மைண்டு கிடைக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு ப்ராப்பரான சோர்ஸில் போய் நல்ல பேர்டாக பார்த்து செலக்ட் பண்ணி வாங்குங்க. ஆக்சுவலாக பேர்டோட காலில் வந்துட்டு நாங்கள் க்ளோஸ் ரிங்னு போடுவோம். அது என்னன்னா அந்த பேர்டு வந்துட்டு அந்த 15 to 20 டேஸாக இருக்கும்போது மட்டும்தான் அதை போட முடியும். அதில் பிரீடரோட இனிஷியல்ஸ் இருக்கும், அவரோட நேம் இருக்கும், அதே மாதிரி சீரியல் நம்பர் இருக்கும், எந்த வருஷம் பேர்டு பிறந்துச்சுன்னு சொல்லியிருக்கும். அது எதுக்காக போடுறோம் அப்படின்னா ஃபியூச்சர் ப்ரீடிங்காக வந்துட்டு பேர்டோட ஏஜ் தெரியறதுக்கு. இன்கேஸ் வந்துட்டு பேர்டு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அது ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக போடுறது. ஸோ அது ஒன்ஸ் போட்டோம் அப்படின்னா கட் பண்ணி மட்டும் தான் எடுக்க முடியும், கால் வழியாக கழட்ட முடியாது. ஸோ க்ளோஸ் ரிங் பேர்டாக இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு சேஃப். ஸோ அதுக்காக அது போடுறோம். என்னன்னா வந்துட்டு காட்டில் இருந்து பிடிக்கிற பேர்ட்ஸுக்கு அது இருக்காது. நம்ம வந்துட்டு நார்மலாக கேபிட்டிவ் பிரீட் அப்படின்றத தெரியப்படுத்துறதுக்காக அது வந்து க்ளோஸ் ரிங் போடுறோம். மேக்ஸிமம் க்ளோஸ் ரிங் பேர்ட்ஸே வாங்குங்க, அதுதான் பெஸ்ட் என்னைக்குமே. பேர்ட்ஸ்ன்றது வந்துட்டு தான் வந்துட்டு யாருக்கும் தெரியாமல் இருந்துச்சு இப்படி ஒரு ஃபீல்டு இருக்குன்னு. இப்போ மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியுது இப்படி ஒரு பெட்டில் இப்படி ஒரு ஃபீல்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இதுக்கு வந்துட்டு கிரேசியான ஆளுங்க இருக்காங்க, வாங்கி வளர்க்குறாங்க, இஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. ஆல் ஓவர் இந்தியா எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இப்போ ஃபேன்சி பேர்ட்ஸ், எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். இதை எல்லாமே எக்ஸ்க்ளூசிவாக ஃபாரின்ல இருந்து இருக்கிற பேர்ட்ஸு. ஸோ எல்லா இடத்துலையுமே இது வந்துட்டு இப்போ நிறைய இருக்கு, நிறைய பேர் இப்போ வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேஜர் பார்த்தீங்கன்னா பெங்களூர், சென்னை, பாம்பே, அங்கே எல்லாருமே வந்துட்டு ரொம்ப அதிகமான பேர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு வளர்த்துட்டு இருக்காங்க. நார்மலாகவே இந்த பேரட்ஸ் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வளர்க்க முடியுமா? எல்லாருக்கும் அஃபோர்டபுளாக இருக்குமா? தாராளமாக வளர்க்கலாம். ரைட், 2000 ரூபாயில இருந்து இந்த பேர்டு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேர்டை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். 2000, 5000, 10,000 உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களால் என்ன அஃபோர்ட் பண்ண முடியுமோ அந்த ரேட்ல எக்ஸாட்டிக் பேர்டு கிடைக்குது. 2000ல ஸ்டார்ட் ஆகுது பேர்ட்ஸோட ரேட்டு. போது அப் டு 1 lakh, 1.5 lakhs, 2 lakhs வரைக்கும் போயிட்டு இருக்கு. நீங்க வந்துட்டு தயவு செய்து பச்சை கிளியோ மலை கிளியோ வாங்கி வளர்க்காதீங்க. இதை வாங்கி வளங்க. இதுனா உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. ஸோ வந்துட்டு பெனிஃபிட்டா இருக்கும். ஆக்சுவலா பேர்ட்ஸ்ன்றது வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு ஃபீல்டு. மெயினா வந்துட்டு நம்ம மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக தான் உள்ளுக்குள்ள வராங்க. ஸோ இதை வந்துட்டு பெரிய லெவல்ல வந்துட்டு இந்த ஒரு ஃபியூச்சர் இருக்கு. எந்த அளவுக்கு நீங்க அதை லவ் பண்றீங்களோ அதுங்களும் திரும்ப உங்களுக்கு அந்த அளவுக்கு லவ் கொடுக்கும். எப்படி டாக்ஸ் இதெல்லாம் வளர்க்குறீங்களோ அதே மாதிரி வந்துட்டு பெட் பேர்ட்ஸும் வந்துட்டு இப்போ இந்தியாவில் பயங்கர ஒரு பூனா இருக்கு. ஆல்ரெடி ஃபாரின்ல வந்துட்டு பேர்ட்ஸ் வந்துட்டு இல்லாத இடமே கிடையாது. அந்த அளவுக்கு எல்லாருமே பெட் பேர்ட்ஸ்ல இன்வால்வ் ஆயிட்டாங்க. இந்தியாவிலும் இது இப்போ ஒரு பெரிய லெவலில் வந்துட்டு இருக்கு. நீங்க ட்ரஸ்டட் சோர்ஸ்ல வாங்குங்க, ஹாப்பியா வந்துட்டு பேர்ட்ஸ் வச்சு வளர்த்துக்கோங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுதான் பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த பேர்ட்ஸோட மெடிசின்ஸ் பற்றி சொல்லுங்க. பேர்ட்ஸுக்குன்னு பர்டிகுலராக எந்த ஒரு மெடிசன்ஸும் நாங்கள் கொடுக்குறது இல்லை. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரெஷ் வாட்டர் கொடுக்குறீங்களோ எந்த ப்ராப்ளமும் பேர்ட்ஸுக்கு வராது. ஜஸ்ட் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நார்மலான மல்டிவிட்டமின் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மல்டிவிட்டமின் கொடுத்தாலே போதுமானது. அதை தவிர ஹியூமன் யூஸ் பண்ணுற கால்சியமும் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ப்ராப்பரான வெட்டிட்ட போனீங்கன்னா அவங்க அட்வைஸ்க்கு ஏற்ற மாதிரி வெட்டினரியில் போய் நார்மலான மெடிசன்ஸ் வாங்கி கொடுங்க. பர்டிகுலராக வந்துட்டு பேர்ட்ஸுக்குன்னு எந்த ஒரு மெடிசன் நான் கொடுக்குறது இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல் ஃபுட்டில் தான் வச்சுருக்கோம். இந்த பேரட்டை வந்து எப்படி ஸ்டாண்டர்ட் பண்ணுறாங்க, அதாவது எப்படி அங்கீகாரம் கொடுக்குறாங்க, இதுக்கு எல்லாமே அதோட டீடைல்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது லீகலா இல்லீகலான்னு சொல்லி நிறைய கொஷின்ஸ் வருது. ஆக்சுவலாக வந்துட்டு இந்தியன் வைல்ட் லைஃப் ஆக்ட் படி இந்தியன் ஃபாரஸ்ட்ல இருக்கிற பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸை நீங்கள் வளர்க்கக்கூடாது. உதாரணத்துக்கு பச்சைக்கிளி, மலைக்கிளி, அலெக்சாண்ட்ரியன்ஸ் அது எதுவுமே நீங்கள் வளர்க்கக்கூடாது. இதுங்க எல்லாமே எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ். இப்போ வரைக்கும் இதுங்களுக்கு எந்த ரூல்ஸ் இல்லை. இப்போ கவர்மெண்ட் வந்துட்டு நமக்கு வந்துட்டு இருக்கிற பேர்ட்ஸை நீங்க டிக்ளேர் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்டோட போர்ட்டல்ல ஒரு வெப்சைட் வந்திருக்கு, parivesh.inc.in சொல்லி.
ஸோ அதில் வந்துட்டு நீங்கள் வெப்சைட்டில் போய் நம்மகிட்ட என்ன எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் இருக்கோ அதை வந்துட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா கவர்மெண்ட் உங்களுக்கு வந்துட்டு அதை வெரிஃபை பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. இது பெட் பேர்ட்ஸ் வளர்க்குற எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு ப்ளஸ். நமக்கு ப்ராப்பரான ஒரு ரெகுலேஷன்ஸ் படி எல்லாமே வந்துட்டு சர்டிஃபைட் ஆக போகுது. தயவுசெய்து இதை பயந்து யாரும் வந்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணாமல் விட்டுறாதீங்க. கம்பல்சரி எல்லாருமே பண்ணுங்க. என்கிட்ட இருக்க பேர்ட்ஸ் எல்லாமே நான் பண்ணியிருக்கேன். இனிமே தான் அதுக்கு ப்ராப்பரான பேப்பர்ஸ் வரப்போகுது. இது ஏதோ ட்ராப்ன்ற நிறைய பேர் வந்துட்டு பண்ணாமல் விட்டுற போறீங்க. தயவுசெய்து பண்ணுங்க. டிசம்பர் 15 வரைக்கும் டைம் இருக்கு. 100% எல்லாருமே பண்ணிருங்க. நம்ம பேர்ட்ஸ் வாங்கும்போது எதெல்லாம் நம்ம கவனமா பார்த்து வாங்கணும்? அதுதான் அந்த ஏமாறாம இருந்தா போதும் வாங்குறவங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் மெயின் டாபிக். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் நடித்த 2.0 படத்தை பற்றி உங்களோட அனுபவம். 2.0 என்னோட பேர்ட்ஸ் லைனில் அது ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருந்துச்சு. மெயினாக இதுக்கு ரீசன் யாருன்னா திருச்சியில் சிவான்னு சொல்லிட்டு பிரதர் ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் அந்த ப்ராஜெக்டை மெயினாக எடுத்தார். ஸோ நாங்கள் சென்னையில் வந்துட்டு விஜய், சுரேந்தர் அந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து தான் அதில் ஒர்க் பண்ணோம். படத்தில் போயிட்டு செட்டில் இருந்தோம். அவர் சங்கர் சார் வந்துட்டு ரொம்ப தன்மையானவர், ரொம்ப மரியாதை கொடுப்பாரு. சார் தான் பேசுவார். என்ன பண்ணலாம் நீங்கள் சொல்லுங்கள் சார்னு சொல்லி எங்கள்கிட்ட கான்செப்டை சொல்லிட்டு உங்கள் ஐடியா என்னன்னு சொல்லி எங்களோட ஐடியாவையும் அக்செப்ட் பண்ணிக்குவார். ஸோ எனக்கு இதான் சார் வேணும், எத்தனை டேக் எடுத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிடுவார். ஸோ நாங்கள் பொறுமையாக, ஏன்னா பேர்ட்ஸ்ன்றனால எக்ஸாக்டாக நடிக்காது. ஸோ பொறுமையாக வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அவரும் சரி, அக்ஷய்குமார் சாரும் சரி, எல்லாருமே வந்துட்டு ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி எங்கள்கிட்ட ஃபுல் ஃப்ரீடம் அங்கே கொடுத்துட்டாங்க. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஏகப்பட்ட பேர்ட்ஸ் அங்கே கொண்டு போய் கொடுத்தோம். 10 நாள் அங்கேயே இருந்து ஷூட்டிங் ஃபுல்லாக நடந்துச்சு. ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். அது எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. படத்துலையுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்துருந்துச்சு பேர்ட்ஸ் எல்லாமே. சங்கர் சார்லாம் வந்துட்டு இன்ஃபேக்ட் ஷூட்டிங்லாம் முடிஞ்சக்கப்புறம் கூட வீட்டுக்கு பேர்ட்ஸ் வேணும்னு சொல்லி வாங்கி வளர்த்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்களும் ரொம்ப பேர்ட்ஸோட அட்டாச்சாக இருந்தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தினபூமி எக்ஸ்க்ளூசிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெஜ் மற்றும் நான்வெஜ் சமையல் குக்கிங் ரெசிபிகளை தமிழ் குக்கிங் ரெசிபி சேனலில் கண்டு மகிழுங்கள். சேனலை காண கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள்.